வெல்கம் பேக் டு சவுத் டியூப். நம்ம இந்த வீடியோவில் பெங்களூரில் நடந்த ஒரு பிக்கஸ்ட் டிசாஸ்டர் அப்படின்னே சொல்லலாம். நேற்றைக்கு 4 PM வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டு இருந்த ஒரு 7th ஃப்ளோர் பில்டிங் இடிஞ்சு விழுந்து அதில் ஆல்மோஸ்ட் ஒரு 20 பேர் உள்ளே வந்து சிக்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நேற்று 4 PM நடந்த இன்சிடென்ட் இன்னைக்கு நைட்டு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 25-30 ஹவர்ஸுக்கு மேலே ஆகும். இன்னும் வந்து அந்த ரிக்யூஸ் ஆப்ரேஷன் அப்படின்றது போயிட்டு இருக்கு. அதுல வந்து ஆல்மோஸ்ட் 8 பேர் இறந்து போயிட்டாங்க. 8 பாடி கண்டெடுக்கப்பட்டது. ஆல்மோஸ்ட் 8 பேர் வந்து இன்னும் 8 பேர் வந்து உயிரோட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு 4ல இருந்து 5 பாடி வரைக்கும் உள்ள இருக்கலாம் அப்படின்ற ஒரு இதுல 2 JCB வந்து தொடர்ந்து அந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. போலீஸ், லோக்கல் போலீஸா இருக்கட்டும், CRPF, இந்த மாதிரி மெடிக்கல் டீம் எல்லாமே இருக்குது. பக்கத்துல நிறைய ஆம்புலன்ஸ், ஒரு 6ல இருந்து 7 ஆம்புலன்ஸ் வெயிட்டிங்ல இருந்தது. ஸோ எல்லாமே வந்து தயார் நிலையில இந்த வேலைப்பாடுகள் வந்து கண்டினியூ நடந்துட்டு இருக்குது. இந்த இன்சிடென்ட்ல சம்பந்தப்பட்ட ஒரு சிலர் வந்து ஆல்மோஸ்ட் இந்த பில்டிங்கோட ஓனர், அதுக்கப்புறம் வந்து அந்த கான்ட்ராக்டர், இவர் எல்லாமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. ஸோ இதெல்லாமே பண்ணியிருந்தாலும் மழை அதிகமாக பெங்களூர்ல பெய்ததுனால தான் இந்த இன்சிடென்ட் நடந்தது அப்படின்றத ஒரு நியூஸா சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய பேர். பட் அது வந்து அந்த அளவுக்கு உண்மை இல்லை அப்படின்றதுதான் என்னோட கருத்து. ஏன்னா இந்த சைடு, இந்த பகுதி பெங்களூர் ஹொரமாவு, இந்த இன்சிடென்ட் நடந்த இடம் பார்த்தோம்னா பாபுசிபாளையா, மழை வந்து அந்த அளவுக்கு வேற இடங்களை பெங்களூரை கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துல கம்மியான மழை தான் இருந்தது. பில்டிங் வந்து குவாலிட்டி வந்து கம்மியா இருந்ததுனால மட்டும்தான் இந்த இன்சிடென்ட் இங்க நடந்திருக்கு. வேலை நடந்துட்டு இருக்கும் போது ஆல்மோஸ்ட் இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் முடிவடைஞ்சு ஃபைனல் ஸ்டேஜ்ல இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது இந்த சூழ்நிலையில தான் இது கீழே விழுந்திருக்கு. பவுண்டேஷன் அப்படின்றது வந்து கண்டிப்பா ஸ்ட்ராங்கா இல்லை. நம்ம லைவா போய் பார்த்ததுனால இந்த ஒரு நியூஸஸ் எல்லாமே நீங்க இப்ப பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அந்த பில்லர்ல யூஸ் பண்ணிருக்க அந்த கம்பிகளா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த பில்லர்ல இருக்க அதை வந்து அந்த JCB இழுத்து எடுக்கும் போது காங்கிரீட் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருந்தேன்னா, அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே கரெக்டா மிக்சர் பண்ணி யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து அந்த நம்ம JCB அதை வந்து இடிக்கும் போது அந்த தீப்பொறி பறக்கும், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அது பாத்தீங்கன்னா இது வந்து பவுடரா போகுது. அப்பவே தெரியும் எந்த மாதிரி கலவைகள் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு. இது கண்டிப்பா வந்து அந்த கான்ட்ராக்டரா இருக்கட்டும், இதுல வேலை பண்ணவங்க கண்டிப்பா கான்ட்ராக்டர் சொல்றதான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால நடந்த ஒரு தப்பு தான் இது. மழை வந்து ஒருவேளை ஒரு 10-20% இருந்தாலும் மழை தான் காரணம் அப்படின்னா இது இன்னொரு மழையில கூட இந்த பில்டிங் இடிஞ்சு விழுந்திருக்கலாம். இப்ப இடிஞ்சு விழுந்ததுனால இதுல வந்து குடி பெயர்ந்து போகல மக்கள், வந்து வேலைப்பாடுகள் மட்டும்தான் நடந்துட்டு இருந்தது. இதனால வேலை பார்த்தவங்க நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஒரு குழந்தையும் இறந்து போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் கேட்டோம். இன்னும் ஒரு குழந்தை உள்ள இருக்கிற மாதிரியும் சொன்னாங்க. கண்டிப்பா அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. காசு அப்படின்றது கண்டிப்பா தேவை. பட் இந்த மாதிரி இன்சிடென்ட்கள் எல்லாம் நடக்கும்போது தான் வந்து மக்கள் என்ன மாதிரி இருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரிய வரும். எல்லாருமே வந்து காசை தேடிதான் ஓடிட்டு இருக்கோம். அது வந்து கண்டிப்பா அதுக்கு ஒரு எண்டு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னும் போது அதுக்கு வந்து குவாலிட்டி அப்படின்றது ரொம்ப முக்கியம். பெங்களூர்ல பார்த்தோம்னா நிறைய இடங்கள் நடக்குது. இது வந்து கூட வந்து ரீசெண்ட் ரிப்போர்ட் நீங்க பாத்திருக்கீங்க, இல்லீகலா கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. 3 ஃப்ளோர் தான் அப்ரூவல் பண்ணியிருந்தாங்க. ஆனா 6-7 ஃப்ளோர் கட்டும் போது கண்டிப்பா அதோட தரம் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த இடத்துல வந்து 3 ஃப்ளோருக்கு மேல அலௌடே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் இதெல்லாம் நடந்து ஒரு பெரிய இழப்புகள், நிறைய உயிரிழப்புகள் எல்லாம் இன்னும் வந்து எவ்வளவு வரும் பாடிஸ் வந்து கண்டுபிடிப்பாங்கன்னே சொல்ல முடியல. ஆல்மோஸ்ட் அந்த பில்டிங் எல்லாம் டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஸ்டேஜ்ல தான் இப்ப இருக்காங்க. ஏன்னா கிரவுண்ட்ல தான் நிறைய பேர் இருந்ததா சொல்லப்படுது, ஒரு 4-5 பேரு. ஸோ ஆல்மோஸ்ட் அந்த பாடி சர்ச்சிங் பக்கத்துல போயிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் வெயிட்டிங்ல இருக்குது. பட் கிட்ட போகும்போது நாங்க எல்லாரையுமே வந்து ஆல்மோஸ்ட் அந்த பாடி எடுக்கிற ஒரு மூமெண்ட்ல தான் நம்ம இருந்தோம். ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த டைம் போலீஸ் எல்லாருமே வந்து அங்க இருந்து கலைஞ்சு போக சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே, ஏன்னா நிறைய வீடியோ சோசியல் மீடியால பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளும் ஏன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட்கள் பின்னாடி நடக்கக்கூடாதுன்னா இந்த விஷயங்கள் நிறைய பேசப்படணும். அதனாலதான் நம்மளே போயிருந்தோம். ஸோ அந்த டைம் அந்த பாடிகளை எடுக்கிற இடத்துல டைம்ல தான் அனுப்பிவிட்டாங்க. இதே மாதிரி நீங்க பார்த்தா தெரியும், அந்த நிறைய பெண்களோட சாரீஸு, ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து அவங்க தங்கி இருந்த ஒரு இடம், அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம். அந்த இடம் தான் இப்போ வந்து அதை சீட்டு போட்ட ஒரு சின்ன பில்டிங் மாதிரி உள்ள வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாய், இந்த வேஷ்டி, அந்த லுங்கி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து JCB
எடுத்து அதை பார்க்க முடியும். வீடியோஸ் நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா தெரியும். பட் அந்த ஒரு இன்சிடென்ட் இன்னும் நம்ம பார்க்க முடியல மூமெண்டம். ஏன்னா சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து அங்கிருந்து போக சொல்லிட்டாங்க. இன்னும் வந்து சொன்ன மாதிரி 4-5 பாடிஸ். கண்டிப்பா இந்த மாதிரி இன்சிடென்ட்கள் பின்னாடி நடக்கக்கூடாது. பெங்களூர் பிபிஎம்பி எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இதுக்கு வேலை செய்யணும். கரப்ஷன் அப்படின்றது கண்டிப்பா இல்லாம இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் திரும்ப நடக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட ஒவ்வொருவோட வாய்ஸும் தான் வந்து இது கண்டிப்பா வேற லெவலுக்கு இதை எடுத்துட்டு போகும் அப்படின்றது என்னோட கருத்து. நம்மளோட முடிஞ்சது வீடியோ எடுத்தோம் போட்டோம் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது தான் நம்மளோட ஒரு விஷயம். இது பேசும் பொருளா மாறி ஒரு பெரிய அளவுல உண்டானா மட்டும்தான் இது வந்து இங்க நிற்கும். இல்லை அப்படின்னா இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. இன்னொரு வீடியோ பதில சந்திப்போம். தேங்க்யூ. பாய்.